இந்த மாதிரி நெட்டி உடைக்கிறது அல்லது நெட்டை எடுக்கிறதுனால ஆர்த்ரைட்டிஸ் வரும், எலும்பு தேய்மானம் வரும் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. இந்த மித்தை நம்ம இன்னைக்கு உடைக்க போறோங்க. அதாவதுங்க, இந்த ஜாயிண்ட்ஸுக்கு நடுவுல சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு ஃப்ளூயிட் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது ரெண்டுக்கும் நடுவுல நிறைய ஏர் மாலிகுல்ஸும் ஃபார்ம் ஆகும். ஸோ நம்ம நெட்டை எடுக்கும் போது அந்த ஏர் மாலிகுல்ஸ் வந்து உடைய ஆரம்பிக்குங்க. அது மூலமா தான் அந்த சத்தம் வரும். அது மட்டும் இல்லாம இது மூலமா வந்து ஆர்த்ரைட்டிஸ் வரும், எலும்பு தேய்மானம் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனா எதுவுமே வந்து ப்ரூவ் ஆகலைங்க. அதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி மித்த நம்புறது நிறுத்துங்க. அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க.